ஓகே கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ வீடியோ 2 Part-2 இது. டைம் பார்த்தீங்கன்னா வந்து 3:30 ஆகிடுச்சு. ஸோ இப்போ சென்னையிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து நேராக பாண்டிச்சேரி போகிறோம். பாண்டிச்சேரி போயிட்டு அங்கேருந்து திருச்சி போகிறோம். ஸோ அப்படியே ஃபியூல் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஈஸியாக போயிட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். ஏன்னா சிட்டி டிராஃபிக்கில் காட்டுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஈஸியாக போயிட்டு கன்டினியூ பண்ணுறேன் கைஸ். இப்போ நேராக போய் OMR பிடிச்சி மழை நல்லா இருக்குது தெரியுது கைஸ். கண்டிப்பாக மழை தெரியுது. பாண்டிச்சேரி போகணுங்கிறது தேவையானே இப்போ கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஆனால் அடித்து ஊற்ற போது நேரத்துலாம் அங்கே செம மழைங்க. நைட்டு சரியான மழை. அது இல்லாமல் சென்னையில் போலீஸ் பயங்கரமாக 2 பேர் ஹெல்மெட் போட்டால் பிடிக்கிறாங்க கைஸ். போடலன்னா எக்ஸ்கியூஸே கிடையாது போல. இங்கே எந்த டைமில் வந்தாலும் டிராஃபிக்காக தாங்க இருக்குது. டிராஃபிக் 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 எங்கே பார்த்தாலும் டிராஃபிக். இங்கே பேர் பிடிக்கிறாங்க எல்லாம். ஹெல்மெட் 2 ஹெல்மெட் போட்டிருக்காங்க கைஸ். கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் நாங்கள் 1 மணி நேரமாக கிராஸ் பண்ணியிருக்கோங்க. என்ன தான் எதுக்கு பிரேக் அடிக்கிறான்? எதுக்கு அவங்க நடு ரோட்டில் ஸ்லோ பண்ணுறாங்கன்னே தெரிலங்க. அடிக்கடி ஸ்லோ பண்ணுறாங்க நடு ரோட்டில். அவங்க ஈசிஆரோட டிராஃபிக் விட்டு வெளில வரோம் டோல் தாண்டி. செம்ம டிராஃபிக்கு கைஸ். நவுறவே முடியல. அதுவும் இல்லாமல் நேற்று மழை பெஞ்சதில் வேறு தண்ணி வேறு போயிட்டே இருக்கும். வெதர் ஸோ ஃபார் ஸோ குட். பட் ஆனால் மழை பெய்யக்கூடாது. இப்படியே இருந்தால் சூப்பராக இருக்கும். நடுவில் காணா உனையா 10 to 15 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. போல மகர்த்தி கிளம்ப வேண்டியதான். இங்கே பாரு, இந்த மாதிரி இவங்க தாங்க ரொம்ப அசிங்கம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா இடத்தையும். கேமராவில் பிடிச்சிட்டேன்டி, போட்டு விட்றேன்ல கைஸ். பாருங்கள், பேக் வாட்டர்ஸ் சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து சென்னையிலேருந்து 60 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்துட்டோம் கைஸ். நாங்கள் இது மட்டும் ஆழம் இருக்குன்னு நினச்சி நீங்கள் மேலே இருந்து கூச்சிங்கன்னா சொல்லி முடிஞ்சு மண்டை கிடலாம் தெரிச்சிடும். ஆழமே இருக்காதுங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான சன்செட் பாருங்களேன். அங்கே செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வேறு லெவல் அழகாக இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக அந்த இருண்ட மேகம், அந்த சைடு ஃபுல்லாக வந்து ஓப்பனுங்க. ஸோ அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் ஹாஃபாக சூரியன் வந்து இருக்குது. செம்ம அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இந்த இடத்துக்குள்ள வண்டி இறக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். ஐ மீன் சென்னையிலேருந்து நான் வந்து பிச்சாவரம் அந்த ரோட்டில் ஈசிஆர்லேயே ஃபுல்லாக சிதம்பரம் போன வீடியோ ஒன்று இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். மேலே நான் கார்டில் கொடுக்குறேன். செம்ம அழகாக இருக்கும் இந்த இடம். அது காலையில் டைமில் செம்ம பியூட்டிஃபுல் லைட்ஸ் இருக்குது பாருங்கள். ஆஞ்சநேயர் கோயிலா? ஜெய் ஆஞ்சநேயா. சூப்பராக இருக்குது கைஸ். லைட்டில் இந்த மாதிரி செட்டப் நான் தமிழ்நாட்டில் பார்த்தேன். நார்த்தில் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ஹைவே கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது கைஸ். ஈசிஆர் ஃபுல்லாக ஸ்டார்டிங் சென்னையிலேருந்தே ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், உப்படங்கம். இந்த உப்பெல்லாம் தயாரிப்பாங்களா அந்த இடம் பாருங்கள் கைஸ். இது உப்படங்கம் கரெக்டாக தெரியல. ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே பாத்தி கட்டி அப்படியே எவாப்ரேட் ஆக விட்டுட்டு அப்படியே எல்லாம் ஒன்றா சேர்ப்பாங்களே. ஸோ அந்த ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. இவங்க வேறு படுத்துறானுங்க இந்த வண்டியில். நம்பர் பிளேட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. குறுக்க வந்தது சீனா போட்டிருக்கானுங்க. டேய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? ஹெல்மெட் கூட போலடா, போயிடுவீங்கடா. அவன் வேறு போதையில் தூங்குறான்டா பின்னாடி. வந்தாச்சு. புதுச்சேரி வரவேற்பு அப்படின்னு இந்த வெல்கம் டு பாண்டிச்சேரின்னு போர்டு இருக்கும்ல, அந்த போர்டுக்கு பக்கத்துல இருந்தே ஒயிட் ஷாப் பாரு ஆரம்பிச்சிருச்சு கைஸ். அப்படியே என்ன ஒரு வெல்கம் பாண்டிச்சேரி வரவனுங்களுக்கு. பாருங்க, புதுச்சேரி வந்தாச்சு. ஹலோ பாண்டிச்சேரி, ஹலோ சப்ஸ்கிரைபர்ஸ் ஃப்ரம் பாண்டிச்சேரி. மழை வேற தூறுது. ஸோ கைஸ், இப்போ வந்து பாண்டிச்சேரி பீச்சில் வந்திருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா பைக் போயிட்டுருக்கு. ஸோ வண்டிலாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிது. பின்னாடி பாருங்கள்.
மழை பெஞ்சிட்டே இருக்கு ஐஸ், நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இப்போ தான் விட்டுருக்கு. உங்களுக்கு தெரியும் பாண்டிச்சேரி பீச்சுக்குள்ளே வந்து வண்டி வைக்க முடியாது. இங்கே தான் கார்த்திகை உட்காந்துருக்கான். ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். நான் வந்த டைம் வந்து ரொம்ப அன்டைம், ஐ மீன் கரெக்டான டைமே கிடையாது. ஸோ அதனால் சும்மா இருந்துட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ மழை தூரிட்டே தான் ஐஸ் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து ஜாலியாக டைம் பாஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கலாச்சிட்டு அங்கே போடுறோம். சரி கேஸ், நான் கட் பண்ணுற முக்கியமான விஷயம் முன்னாடி போயிட்டுருக்கு, நான் பார்க்க போகிறேன். ஐஸ் ஒரு சின்ன ரைடு அப்டேட். இப்போ பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் பின்னாடி இருக்கும். ரோடு ஆக்சுவலாக ஒரு பாலம் முடியாதனால சுற்றி விட்டாங்க. ஸோ மழை வேறு இவ்வளோ நேரம் கேமரா எடுக்கவே முடியல. பீச்லேயும் கூட மழை. நான் பீச்சோட வீடியோ ஆட் பண்ணிப்பேன் நினைக்கிறேன் ஃபோனில் எடுத்தது. ஆனால் மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. ஸோ அப்படியே எஸ் நான் வண்டியில் போய்ட்டு கண்டிப்பாக பண்ணுறேன். சின்னதாக ஒரு ரிஃப்ரெஷிங் பிரேக் தான் எடுத்துருக்கோம். ஸோ பாருங்கள், பாய்ஸ் ஆர் ரிஃப்ரெஷிங். டாட்டா காட்டுறான் பாரு. திருடேன். ஓகே கேஸ், அப்படி நான் வண்டியில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஆல்ரைட் கைஸ், கிளம்பியாச்சு. இன்னும் 177 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. போகலாம் போகலாம் போகலாம். பெரிய ரவுடி ஒரு சிகரெட் பிடிச்சிக்கிட்டே தான் அப்படியே வச்சு துப்பியில் ஓட்டுவார் வண்டியில் வருது. ஆளும் மூஞ்சோம். திருச்சி ஹைவேஸ் ஜாயின் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்காங்க. இது வரைக்கும் நான் பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் பரவாயில்ல, நல்ல ஒரு இனிஷியேட்டிவ். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா இன்னும் பாண்டிச்சேரி போகிறதுக்கு, விழுப்புரம் போகிறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் கைஸ். ஆனால் இது எங்கே வந்து சேருதுங்கிறதா எனக்கு தெரியல இன்னும். என்ன போலீஸ் நிற்கிறாங்க இங்கே. கரெக்டான ஹைவே தானே அது? ஆனால் திடீர்னு பார்க்க புதுசாக தெரியுது. போகலாம் போகலாம். ஒரு டவுட் இந்த ரோடானு. திருப்பேட்டை டோல் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு சின்ன ஒரு பிரேக் எடுத்துகிட்டு முடிஞ்சால் இங்கேயே சாப்பிட்டுட்டு தூர ஆரம்பிச்சு கைஸ். ஸோ நிப்பாட்டிட்டு இதை உள்ளே வச்சிட்றேன், கேமரா உள்ளே வச்சிட்றது தான் நல்லது. ஏன்னா இன்னொரு கேமராவை என்னால் இழக்க முடியாது. ஆல்ரெடி GoPro 10 இப்படி தான் மழையில் போச்சு. ஸோ இதை எடுத்து உள்ளே வச்சிட்றது தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். சமயபுரம் டோல் வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா வந்து 1 இருக்குமா? இல்லை, கரெக்டாக 12 டைமு. ஸோ மழை தாங்க. பெரம்பலூர் கிட்ட தான் மழை விட்டுச்சு. அது வரையும் மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சக்க மழை விடவே இல்லை, பேஞ்சிகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ நான் அப்படி இப்படி அரைக்குறையாக தான் எடுத்திருக்கேங்க. இந்த விலாகு யூஸ்வலாக இருக்க மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு 3 நாள் அங்கே இருந்தாலும் ஒன்றும் பெருசாக எடுக்கலை, சும்மா சுற்றிக்கிட்டே தான் இருந்தோம். பாய்டா, நான் அப்படியே கிளம்புறேன், அப்படியே போயிடுறேன், போயிட்டு கால் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நான் இந்த மாதிரி ட்ராவல் vlogs, மோட்டோவ்லாக்ஸ், அன்பாக்சிங் வீடியோஸ், ரைட் ரிவ்யூ வீடியோஸ்லாம் நிறையா போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், ப்ரொஃபஷனலாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எஸ், தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் கைஸ். டேக் கேர் அண்ட் ரைட் சேஃப்.